ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் ஈத் முபாரக். இன்றைக்கி ஈத் வ்ளாகோடு தான் நான் வந்திருக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் போனோம். ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் சப்ஜி மார்க்கெட் போனோம். போய் எங்களுக்கு தேவையான எல்லா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதுக்காகத்தான் நாங்கள் இப்போ சப்ஜி மார்க்கெட்டுக்கு என்டர் ஆகி கொண்டு இருக்கிறோம். ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு, பார்க்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கல. ஸோ அதனால் அவுட் சைடில் பார்க்கிங் பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் மாத்திரம் போயிட்டு வந்தார். ஸோ அந்த டைமில் தான் நான் இதை ஷூட் பண்ணுவோம்னு நினச்சேன். ஸோ டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் ப்ரே பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கிறோம். அந்த டைமில் தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க கத்தாரில் எப்படி ப்ரே பண்ணுறதுக்கு ஆட்கள் எல்லோரும் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க பார்க்கலாம். ஆஃப்டர் ப்ரேயிங் நாங்கள் எங்களுக்கு ஆஸ் யூஷுவல் சலாம் ரெஸ்டாரண்ட்டு போயிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு தேவையான ஃபுட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க ஈவினிங் டைமில் லவ்லி டோஹா சிட்டி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் இது க்ராஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் வக்ரா போகணும்னு பிளான் பண்ணோம். ரொம்ப நாளாக எங்களுக்கு போக கத்தார் மெட்ரோ ட்ரெயினில் போவோம்னு டிசைட் பண்ணோம். ஸோ நாங்கள் போனோம் வக்ரா டு லுசைல். நைட் டைம் தான் நாங்கள் போனோம். இந்த டைம் எங்களுக்கு போக கிடைக்கல. ஏன்னு சொன்னீங்கன்னா கசின்ஸ் வீட் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு எல்லாம் போக வேண்டி இருந்ததால் நாங்கள் அதை நைட் டைமுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். நைட் டைம் போவோம்னு சொல்லிட்டு. இப்போ நாம் என்டர் ஆகிட்டு இருக்கிறது மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷனை தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் என்டர் ஆகிட்ட முன்னுக்கு அப்துல் அஜீஸ் ரொம்ப கேரிங்காக அவரோட சிஸ்டரை கேர் பண்ணி கொண்டு நிற்கிறாரு. ஸோ இப்போ நாங்கள் கவுண்டர்கிட்ட போகலாம். இப்படியே டிக்கெட் வாங்குறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாங்கள் உள்ள என்ட்ரு ஆகின உடனே அவங்க அங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அங்கே போனீங்கன்னு சொன்னால் 2 ரியால்ஸுக்கு டிக்கெட் வாங்கிட்டு ரிட்டன் டிக்கெட்டும் மஸ்ட் நாங்கள் அங்கே வாங்கணும். வாங்கின பொறுத்து அவங்க உள்ளுக்கு என்ட்ரு ஆக சொல்லுவாங்க. ட்ரெயினுக்கு 1 மினிட்லேயே ட்ரெயின் வந்துடும். அதுக்கப்புறமா எங்களுக்கு அதுக்குள்ளே என்டர் ஆகி என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நாம் இப்போ ட்ரெயினுக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். அப்துல் அஜீஸும் அஹ்லம் அஜீஸாவும் ஸோ ஹாப்பி. அவங்க தான் இதுக்கு போகணுன்னு சொல்லி ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க ட்ராவலிங் சார்ட் தான். இப்போ கண்ணிங்க தானே அதில் தான் இருக்குது நாங்கள் என்னென்ன ஸ்டேஷன்லாம் போகிறோம், எந்தெந்த ஸ்டேஷன்லாம் இப்போ நிற்கிறோம் என்று சொல்லி. அந்த கேப்பில் இவங்க 3 பேரும் சேர்ந்து ப்ளே பண்ண தொடங்கிட்டாங்க.
அவங்களோட டேடாவும் கூட சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் நைட் டைமில் போன ரீசன்னால் எங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கல அவுட் சைடில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க ட்ரெயின் அவுட் சைடில் எப்படி ட்ரெயின் மூவ் ஆகுது என்பது சொல்லி. உங்களுக்கு ஸ்கையை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. செகண்ட் டே ஈத் செலிப்ரேஷனுக்காக நாங்கள் போனது நேஷ்னல் மியூசியம். ஸோ அதுக்கு போகக்குள்ள எங்களுக்கு டைம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அவங்க 7 o'clock க்ளோசிங் டைம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன் அவுட் சைட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்கள் எல்லாருக்கும் அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வாங்க இப்போ எப்படி அவுட் சைட் இருக்குது, எங்களுக்கு எப்படி என்டர் ஆக முடியும் என்பது சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமா நாங்கள் போயிட்டு இருக்கிறது இஸ்லாமிக் ஆர்ட் மியூசியம் தான் தோஹாவில் இருக்கிறது. நாங்கள் இதுக்கு ஆல்ரெடி வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கி போக வேண்டாம், ஜஸ்ட் உங்களுக்கு மட்டும் காட்டலாம்னு சொல்லிவிட்டு காரில் ரவுண்டாக போயிட்டு உங்களுக்கு கேப்சர் பண்ணி காட்டுறேன். இங்கே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவங்கள சஹாபாக்களுடைய ட்ரெஸ்ஸஸ், அவங்க என்னென்ன வார்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மஸ்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க முடியும். உங்களுக்கு தெரியாத பல விஷயம் நமக்கு ஸ்டடி பண்ண முடியும். ஸோ இவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்குரிய வீடியோ. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோ கூட உங்கள் எல்லோரும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன். So please comment, share and subscribe. Don't forget to subscribe my channel and press the bell icon for notification on my updates. Until then, take care. Bye bye.